திருக்குறள் 6. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். பொருள்: ஐம்புல ஆசைகளையும் ஒழித்த கடவுளின் ஒழுக்க நெறியில் நிற்பவர் நீண்ட காலம் நலமுடன் வாழ்வார். திருக்குறள் 7. தனக்குவமே இல்லாதான் தாழ் சேர்ந்தோர்க் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. பொருள்: தனக்கு ஒப்பில்லாத கடவுளின் திருவடிகளை நினைப்பவர்க்கல்லாமல் மற்றவர்க்கு மனக்கவலையை போக்க முடியாது. திருக்குறள் 8. அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்தோர்க் கல்லால் பிறவாடி நீந்தல் அரிது. பொருள்: அறக்கடலாக விளங்கும் கடவுளின் திருவடிகளை நினைப்பவர்க்கல்லாமல் மற்றவர்க்கு துன்பக் கடலை கடக்கவியலாது. திருக்குறள் 9. கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை. பொருள்: 8 குணங்களுடைய கடவுளின் திருவடிகளை வணங்காத தலையானது கேளாத செவி பாராத கண் போல பயனற்றதாகும். திருக்குறள் 10. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார். பொருள்: கடவுளின் திருவடிகளை அடைந்தவர் பிறவி எனும் பெரிய கடலை கடப்பர். மற்றவர் அதனை கடக்க மாட்டார்.